நார்தர்ன் யூரோப் அண்ட் வெஸ்டர்ன் யூரோப் இங்கே சுற்றி இருக்கிற சதுப்பு நிலங்கள்லேருந்து நூற்றுக்கணக்கான சதுப்பு உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சதுப்பு உடல்கள் எல்லாமே ஆக்சிஜன் ஃப்ரீ என்விரான்மெண்ட்டில் கண்டுபிடிச்சதுனால அந்த பாடிஸ் டீகே ஆகாமல் ப்ரிசர்வ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சதுப்பு நிலங்களில் இருக்கிற பிளான்ட்ஸ்லேருந்து ஒரு விதமான கெமிக்கல் ரிலீஸ் ஆகுது. இந்த கெமிக்கலும் அந்த பாடிஸ் டீகே ஆகாமல் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கு. இந்த சதுப்பு உடல்களை பாக் பாடிஸ்னு சொல்லுவாங்க. இந்த பாடிஸ்லாம் மோஸ்ட்டாக த்ரோட் கட் ஆகி கை கால் உடஞ்சி கை கால் வெட்டப்பட்டு இல்லைனா கழுத்தில் கயிறோட தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மார்க்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களை பலி கொடுத்துருக்கலாம் இல்லைனா மர்டர் பண்ணியிருக்கலான்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. 20th செஞ்சுரியிலேருந்து 21st செஞ்சுரி வரைக்கும் கம்ப்யூட்டரைஸ்டு ஏக்சியல் டோமோகிராஃபி, டிஎன்ஏ டெஸ்டிங், இது மட்டும் இல்லாமல் பல டெக்னிக்ஸ் இந்த பாக் பாடி மிஸ்ட்ரீஸை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஜெர்மனியில் விண்டபே கேர்ள்னு ஒரு பாக் பாடியை கண்டுபிடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாடியில் லாங் ஹேர் இருக்கிற காரணத்தினால இது ஒரு கேர்ளோட பாடின்னு நினச்சாங்க. இந்த டெக்னிக்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தது தான் இது ஒரு மேலோட பாடின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த ரிமைன்ஸை விண்டே